Hi students, this is Vijay Kumar. Welcome to our Vidya Lakshmi YouTube channel. So, in this business max, 11th business max, chapter 1, matrix and determinants, exercise 1.1, question number 4, problem, every solve under the park forum. So, find determinant of AB if A equal to 3 minus 1 to 1 and B equal to 3, 0, 1 minus 2. So, A matrix and B matrix வந்து கொடுத்திருக்காங்க. இதில வந்து determinant of AB வந்து என்ன? அதோட வேல்யூ வந்து என்னன்னு கேக்குறாங்க. So, determinant AB வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா first வந்து AB matrix வந்து என்ன அப்படினு தெரிஞ்சாதான் அதோட determinant வந்து நம்ம சால்வ் பண்ண முடியும். சரிங்களா? So, first வந்து என்ன பண்ண போறோம்னா அதோட AB matrix வந்து என்ன அப்படினு கண்டுபிடிக்க போறோம். Okay? Find AB. So, A matrix. So, A matrix values பாத்தீங்கன்னா 3 minus 1 2 1 then B matrix. B matrix is 3, 0, 1, minus 2. So, A, B matrix. That is multiplication of 2 matrix. So, two matrix on the ebdi malay pandra. So, first row, first column. Then, first row, second column. Okay? Second row, first column. Second row, second column. So, basic cell number 10th matrix. Now, ebdi matrix on the malay pandra. So, first row, first column, first value, the 3 into 3 means 9, then plus, but already value minus 1, minus 1 into 1 means minus 1. Then, first row, second column, 3 into 0 means 0, then minus 1 into minus 2 means, that is plus 2, okay? Then, second row, first column, 2 into 3 means 6, then plus 1 into 1 1. Then second row, second column, 2 into 0 means 0, then plus 1 into minus 2. But number minus na, minus 2. Okay. Then further the solve one 9 minus 1, 8, 0 plus 2 means 2, 6 plus 1, 7, 0 minus 2 means minus 2. Okay. See that number okay? A B matrix. Then இப்ப இதோட determinant of AB இப்ப இதோட determinant என்ன அப்படினு கேக்குறாங்க அப்ப இதோட determinant வந்து பாக்கும்போது பார்த்தா நமக்கு சோ determinant of AB சோ இந்த AB matrix அப்படியே நம்ம வந்து determinant-ஆ சேஞ்ச் பண்ண போறோம் ஓகே சோ determinant of A 2 7 minus 2 ஓகே சோ determinant of 2 rows 2 columns சோ 2 rows 2 columns-ல வந்து நம்ம எப்படி இந்த determinant வந்து சால்வ் பண்றது அப்படினு பாத்தீங்கன்னா first you can multiply the main diagonal elements okay 8 into minus 2 means you can get minus 16 then formula the minus 7 into 2 7 into 2 means 14 minus 16 minus 14 add one more number minus 30 Apo, determinant of AB value the determinant of AB value is minus 30 okay so next problem question number 5 solve 7 determinant of 7 4 11 minus 3 5 x minus x 3 1 equal to 0 so solve adu solittu determinant la values kuduttu two places la motta namukku enna kuduthukana x adu kuduthirukanga seriya indha maari kudukumbodhu andha x value vandu enna adu vandu namma vandu solve pannanum seringla so take the determinant so given determinant apdi namma enna pandrom as la apdi vandu eduthukrom 7 4 11 minus 3 5 x minus x 3 1 equal to 0. So, the determinant pathina 3 rows 3 columns. So, 3 rows 3 columns in the 2 rows 2 columns reduce pannudhu eppadi paakalam. Okay. So, the determinant reduce pannudhu pathina any row or any column. Charingla, any row or any column machine pannudhu actually nama eppadi enna pannuvom first row machine pannudhu plus minus plus the signs on the alternate nama machine pannudhu first element the 7 அப்படினு choose பண்ணும்போது okay deleting the first row and the first column அப்படினு அர்த்தம் so நம்ம எந்த எலிமெண்ட choose பண்றோமோ அதோட ரோவும் அதோட காலமும் நாம என்ன பண்ணனும் delete பண்ணனும் சரிங்களா delete பண்ணனும்னா remaining elements பார்த்தா நமக்கு 5 x 3 1 okay இது மாதிரி 3 rows 3 column வந்து 2 rows 2 column-ஆ reduce பண்ண போறோம் okay next form வந்து minus okay next second element paatha namakku vandu 4 ipo na 4 appdi choose pannum bodhu and the 4 element oda row um
ஓட காலம் நம்ம என்ன பண்ணனும் டெலீட் பண்ணனும் சரிங்களா டெலிட்டிங் தி ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் காலம் அப்படி டெலீட் பண்ணிட்டு ரிமைனிங் எலிமெண்ட்ஸ் பார்த்தா நமக்கு -3x -x வந்து 1 ஓகே நெக்ஸ்ட் தேர்ட் எலிமெண்ட் பார்த்தீங்கன்னா 11 ஸோ இந்த 11 எலிமெண்ட் நம்ம வந்து சூஸ் பண்ணோம்னா ஸோ டெல்டிங் த ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலம் சார் லாஸ்ட் காலம் டெல்டிங் த ஃபஸ்ட் ரோ தேர்ட் காலம் சரிங்களா எந்த எலிமெண்ட் சூஸ் பண்ணுறோமோ அதோட ரோவும் அதோட காலமும் என்ன பண்ணணும் டெலிட் பண்ணும் ஸோ ரிமைனிங் எலிமெண்ட்ஸ் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா -3 5 -x 3 =0 ஓகே தென் ஃபர்தராக 2 rows 2 columns so 2 rows 2 columns further எப்படி சால்வ் பண்ணனும்னா 7 into இந்த மெயின் டைல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் மல்லி பண்ணுவோம் 5 into 1 means 5 then formula வந்து minus 3 into x means 3x okay then minus 4 into the மெயின் டைல் ஃபர்ஸ்ட் வந்து மல்லி பண்ணுவோம் minus 3 into 1 means minus 3 formula minus minus x into x means மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் இன்ட் எக்ஸ்னா எக்ஸ் ஸ்கொயர் அங்கே மைனஸ் வந்தால மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஆல்ரெடி இங்கே மைனஸ்க்கு இருந்தால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு வருது ஓகே தென் ப்ளஸ் 11 இன்ட்டு மைனஸ் 3 இன்ட்டு 3 மீன்ஸ் மைனஸ் 9 தென் ஃபார்ம் வந்து மைனஸ் மைனஸ் எக்ஸ் இன்ட்டு 5 மீன்ஸ் மைனஸ் 5 எக்ஸ் ஆல்ரெடி ஆர் மைனஸ் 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 ப்ளஸ் 5 எக்ஸ் ஈக்குவல் டு 0 சரிங்களா ஸோ ஃபர்தர் வந்து நம்ம சால்வ் பண்ணும்போது தென் வந்து எலிமெண்ட்ஸ் வந்து உள்ள என்ன பண்ணுறோம் மல்லி பண்ணுறோம் 7 into 5 அப்படின்னு பார்த்தா வந்து 35 ஓகே 75 மைனஸ் 73 ஆர் 21x மைனஸ் 21x ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 3 மீன்ஸ் ப்ளஸ் 12 மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 3 மீன்ஸ் ப்ளஸ் 12 ஸோ மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 3 மீன்ஸ் மைனஸ் 2 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 12 then minus 4 into x square means minus 4x square then 11 into minus 9 means minus 99 then 11 into plus 5x means 55x equal to 0 சரிங்களா ஸோ இந்த வேல்யூஸ் பார்த்தோன்னா ஐஎஸ் டிகிரி நம்மளுக்கு வந்து 2 அப்படின்னு வருது ஃபர்ஸ்ட் டம் அதை எடுத்துக்கணும் சரிங்களா பால் அப்ளிகேஷன் நம்மளுக்கு ஐஎஸ் டிகிரி பார்த்தோன்னா 2 ஸோ ஃபர்ஸ்ட் டேக் இட் அஸ் மைனஸ் 4x ஸ்கொயர் தென் ஐஎஸ் டிகிரி எக்ஸ் ஸ்கொயர் 2 எடுத்தப்புறம் அவட டிகிரி 1 எங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 21x அண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 55x ரிமைனிங் வந்து கான்ஸ்டன்ட்ஸ் அதாவது பால் அப்ளிகேஷன் எப்பவுமே ஆர்டராக நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது தட் பவர் கம்ஸ் டிசெண்டிங் ஆர்டர் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணுவோம் அதனால் ஃபர்ஸ்ட் வந்து ஐஎஸ் டிகிரி 2 தென் அதோட ஐஎஸ் டிகிரி வந்து 1 தென் அப்புறம் லாஸ்ட் என்ன பண்ணுறோம் கான்ஸ்டன்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணுறோம் ஸோ கான்ஸ்டன்ட் பார்த்துறீங்க 35 ப்ளஸ் 12 தென் கான்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் 99 ஈக்குவல் டு 0 ஓகே ஸோ மைனஸ் 4x ஸ்கொயர் பிகாஸ் த மைனஸ் 4x ஸ்கொயர் இஸ் ஒன்லி ஒன் டேர்ம் தென் மைனஸ் 21x ப்ளஸ் 55x 55ல 21 நம்ம வந்து சப்ராக்ட் பண்ணால் 1 சப்ராக்ட் பண்ணால் 54 அதில் வந்து நம்ம 20 சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடச்சிடும் 34x அப்படின்னு கிடச்சிடும் ஓகே தென் 35 ப்ளஸ் ஒரு 12 ஸோ 35 12 மீன்ஸ் 47 ஸோ மைனஸ் 99 ஒரு ப்ளஸ் 47 ஸோ 9 மைனஸ் 7 மீன்ஸ் 2 9 மைனஸ் 4 மீன்ஸ் 5 த பிக் சைன் வேல்யூ இஸ் மைனஸ் ஸோ மைனஸ் 52 அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கிறது ஒரு வேல்யூ வந்து மைனஸ் 52 ஈக்குவல் டு 0 சரிங்களா ஸோ இப்போ நம்மளுக்கு இது ஒரு குவாட்ரேடிக் ஈக்குவேஷன் ஏஎக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பிஎக்ஸ் ப்ளஸ் சி என்ற மாதிரி ஒரு குவாட்ரேடிக்கேஷன் வருது இந்த மாதிரி குவாட்ரேடிக்கேஷன் வரும்போது இதில் ஏதாவது காமன் டம் ஏதாவது காமன் நம்பரை டிவைட் பண்ண முடியுதா டிவைட் பண்ணிட்டா நம்மளுக்கு சிம்பிளிஃபை பண்ணுறது ஈஸியாக இருக்கும் சரிங்களா அது மாதிரி காமன் நம்பர் வேல்யூ நம்ம என்ன டிவைட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு பார்த்தோன்னா 2 காமன் டம் வந்து நம்ம வந்து டிவைட் பண்ண முடியும் சரிங்களா அதே மாதிரி இந்த குவாட்ரேடிக்கேஷனில் ஃபஸ்ட் டர்மோட வேல்யூ வந்து நெகட்டிவ் வந்து நமக்கு வரக்கூடாது இந்த மாதிரி ஈக்குவல் டு 0 வரும்போது ஃபஸ்ட் டர்ம் நெகட்டிவ் வரக்கூடாது அதனால் நம்ம டிவைட் பண்ணும்போது மைனஸோட டிவைட் பண்ணால் ஆட்டோமேட்டிக் அந்த ஃபஸ்ட் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும் சரிங்களா அதில் என்ன பண்ணுறோம்னா டிவைட் பை மைனஸ் 2 வி கெட் சரிங்களா ஸோ காம் டிவைட் பண்ணலாம் இல்லை அப்படியே கூட சால்வ் பண்ணலாம் ஸோ டிவைட் பண்ணுற ரீசன் வந்து இந்த பிக் வேல்யூஸ் வந்து ஸ்மால் வேல்யூ ரெடியூஸ் ஆகும்போது நம்ம சிம்பிளி பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சரிங்களா
So minus divided by minus minus plus the 4 divided by 2 means 2x square. Abdin gadi kum. Then the plus and minus means minus 34 and 12 divided by 17x. Abdin gadi kum. Chari na. Then minus minus means plus 52 and 12 divided by na. Mukho the 26. Abdin gadi kum. Equal to 0. Chari na. Just na panir kum. The 2 on the divide panirkum then oda sign on the change panirkum because first place vandha namak minus avadaga or minus alla apdi nam enna pandrom divide panumbodhu just oda sign minus alla plus avum plus alla minus avum sign vandha namak change irukku seringla then idha enna pandrom nam vandu factorize pandrom seringla so namak ax square plus bx plus c vandha adha eppadi vandha nam factorize pandradhu apdi nu pathina so ax square plus bx plus c இந்த மாதிரி நம்ம கோரடிகேஷன் வரும்போது இத ஃபேக்டரைஸ் பண்ணி என்ன பண்றோம் ப்ராடக்ட் அப்படி எடுத்துக்கும் சோ ப்ராடக்ட்ன்றது என்ன பார்த்தினா ac அத x ஸ்கொயர் கோஷன்ட்டும் அந்த கான்ஸ்டன்ட் நம்ம என்ன பண்ணோம் மல்டிப்ளை பண்ணிக்குவோம் சரிங்களா தென் சம் சம்ன்றது என்ன பார்த்தினா b x ஓட கோஷன்ட் வந்து சம் சோ இந்த ப்ராடக்ட் சம் கண்டிஷன் வச்சு தான் என்ன பண்ணுவோம் இது வந்து ஃபேக்டரைஸ் பண்ணுவோம் சரிங்களா அப்ப அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம் ஃபேக்டரைஸ் பண்றோம் இந்த இடத்துல தான் நமக்கு ப்ராடக்ட் ப்ராடக்ட்ன்றது ac சரிங்களா a means x square quotient c means constant value இப்போ இந்த ac ஐ நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணும்போது 2 into 26 அப்படி நம்ம வந்து மல்டிப்ளை பண்றோம் மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் பார்த்தினா 52 plus 52 அப்படி கிடைக்கும் சரிங்களா தென் வந்து sum sum means b b என்பது x ஓட quotient அப்ப x ஓட quotient நமக்கு என்ன பார்த்தினா minus 17 அப்படி இருக்கு x ஓட quotient நமக்கு என்ன இருக்கு minus 17 இருக்கு சோ இங்க 2 நம்பர் சப்ஸ்டிட் பண்ணும் அந்த 2 நம்பர்ஸ் மல்டிப்ளை பண்ணா நமக்கு வந்து 52 நமக்கு கிடைக்கும் அதே 2 நம்பர்ஸ் நம்ம ஆட் பண்ணா நமக்கு வந்து -17 அப்படி கிடைக்கும் சரிங்களா சோ நமக்கு 52ன்றது பிக் நம்பர் நாம நமக்கு டேபிள்ஸ் வர மாதிரி 16 இல்ல 12 அந்த மாதிரி வந்தா ஈஸியா டேபிள்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் எப்படி வந்து ஃபேக்டரைஸ் பண்ணி 2 டம்ஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த மாதிரி பிக் நம்பர் வரும்போது நமக்கு வந்து ஃபேக்டரைஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது வந்து டிஃபிகல்ட் அது மாதிரி வந்தா எப்படி என்ன பண்ணனும் பார்த்தினா just take LCM மாதிரி 52 இந்த பிக் நம்பர் வந்து பாத்தீங்களா அது வந்து LCM எடுத்துங்க LCM எடுத்தீங்கனா 2 டைம்ஸ் சரிங்களா அப்ப நமக்கு என்ன வரும் 2 2s are 4 பேலன்ஸ் வந்து பாத்தீங்களா உங்களுக்கு 6 2s are 12 அப்படி கிடைச்சிடும் தென் அகைன் 2 டைம்ஸ் அப்படி பாத்தீங்கனா 13 2s are 26 அப்படி வந்துரும் ஓகே தென் 13 அப்படி போட்டுமோனா நமக்கு வந்து 1 பிகாஸ் 13 என்பது பிரைம் நம்பர் சரிங்களா நம்மளோட LCM நமக்கு என்ன கிடைச்சதுனா 2 2 13 அப்படி கிடைச்சிருக்கு நமக்கு ஆட் பண்ண என்ன வரணும் 17 அப்படி வரணும் அப்போ இந்த 2 2 மட்டும் நாம என்ன பண்ணிரோம் ஆட் பண்ணிரோம் 2 2 பார்த்தா நமக்கு வந்து 4 இந்த 4 13 ஆட் பண்ணா நமக்கு டிஃபரண்டா என்ன வரும் 17 அப்படி கிடைக்கும் இந்த மாதிரி பிக் வேல்யூ நம்ம ஃபேக்டரைஸ் எல்சிஎம் எடுத்துட்டு அதோட நம்பர்ஸ் நம்ம வந்து பேர் பண்ணமனா எனி 2 நம்பர்ஸ் வந்து பேர் பண்ணமனா நம்ம டிஃபரண்டா 2 நம்பர்ஸ் ஆட் பண்ணா 17 அப்படி வர மாதிரி நம்ம பேர் பண்ணமனா டிஃபரண்டா உங்களுக்கு என்ன பண்ணலாம் ஃபேக்டரைஸ் பண்றது ஈஸியா இருக்கும் எப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணுவனா இந்த பிக் நம்பர்ஸ் மட்டும் சரிங்களா அப்ப நாம எழுதும்போது எப்படி எழுதலாம் பாத்தீனா இது வந்து 4 இது வந்து என்ன பண்ணிக்கலாம் 13 அப்படி எழுதிக்கலாம் டெஃபினட்டா அதோட மல்டிபிள் வந்து நமக்கு 52 தான் வரும். ஏனா அதே நம்பர்ல தான் நாம என்ன பண்றோம்? எல்சிஎம் எடுத்துறோம். சரிங்களா? தென் டினாமினேட்டர் நமக்கு -17 அப்படினு வரணும். அப்போ -17 வரணும்னா இங்க வந்து -4 -13. சரிங்களா? -4 minus plus minus 13 means -17. -4 into -13 means +52. சரிங்களா? சோ கரெக்ட்டா நமக்கு 2 plus product and sum ரெண்டு பிளேஸ்ல நமக்கு வந்து சாட்டிஸ்பை ஆகுது. சரிங்களா? அப்படி சாட்டிஸ்பை ஆகும்போது இதோட x ஸ்கொயரோட கோஷன் x ஸ்கொயரோட கோஷன் வந்து என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரால நாம என்ன பண்ணோம்னா இங்க டிவைட் பண்ணா डायरेक्टली அதோட ஃபேக்டர் சம்ஸ் எடுத்துக்கலாம் இல்ல நாம என்ன பண்ணோம்னா இந்த 3 டம்ஸ் 4 டம்ஸா கன்வெர்ட் பண்ணி அத காமன் டம்ஸ் எடுத்து சிம்ப்ளிஃபை பண்ணுவோம் இதெல்லாம் நம்ம வந்து லோயர் கிளாஸ் 9 10th ல தான் சால்வ் பண்ணிருப்போம் பட் ஹையர் கிளாஸ் நம்ம डायरेक्ट டம்ஸா நம்ம எடுத்துக்குவோம் சரிங்களா சோ x ஸ்கொயர் கோஷன் வந்து எக்ஸெப்ட் 1 1 தவிர்த்து இந்த வேல்யூ வந்தாலும் அந்த வேல்யூ என்ன பண்ணு எடுத்து இங்க 2 டம்ஸ் கன்வெர்ட்ல அத வந்து டிவைட் பண்ணும் டிவைட் பை 2 1 2s are 2 2 2s are 4 சரிங்களா அப்ப நமக்கு பாத்தீங்கன்னா இங்க -2 இங்க வந்து -13 2 13 வந்து 12 டிவைட் ஆகாது அதனால ஆக்சுவலா அப்படியே வெச்சிக்கறோம் சரிங்களா இதுக்கு மட்டும் just ஒரு x மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க சரிங்களா அப்ப இதோட ஃபேக்டரைஸ் டம்ஸ் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா x - 2 இதுக்கு மட்டும் ஒரு வந்து x ஆட் பண்ணோம்னா x - 2 இங்க ஒரு x ஆட் பண்ணிட்டோம்னா x - 13 டிவைட் பை 2 equal to 0 சரிங்களா சோ 2 டம்ஸ் தான் நமக்கு equal to 0 அப்படி வந்துருச்சு இத செப்பரேட்டா நம்ம என்ன பண்ணலாம் equal to 0 ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் So x minus 2 equal to 0 and x minus 13 by 2 equal to 0. The minus 2 goes to right hand side. X equal to plus 2 and the minus 13 by 2 goes to right hand side means x equal to 13 by 2. சரிங்களா? क्वेश्चनல வந்து நமக்கு solve அப்படினு கேட்டாங்க பாத்தீங்களா? Solve means x value. அந்த x value நமக்கு என்னன்னு பார்த்தினா ஒன்னு வந்து 2 அன்னு பார்த்தா நமக்கு வந்து
13/2 சரிங்களா இதோட கண்டினியூ வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் சோ थैंक यू என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஓகே थैंक यू ஸ்டூடண்ட்ஸ்